ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஜெஷு ஹாப்பி விளாக்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோஸ்டல் டேஸ்ட் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை சாந்தோமில் இருக்குங்க. ஜாக்கி ஷோரூம் பக்கத்துலேயே சூப்பரான ஆஃபர் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இப்போ போயிட்டுருக்கு. அதாவது பிரியாணி அண்ட் சீ ஃபுட் ஜஸ்ட் 399 மட்டும்தாங்க. சூப்பரான பஃபட் இருக்குது. இப்போ இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் பார்க்கலாம். எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த ஆம்பியன்ஸ் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. நல்லா ப்ளசண்ட்டாக உட்காந்து அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு வரலாங்க. ஸோ இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிரியாணி, சிக்கன் அண்ட் மட்டன் பிரியாணி அண்ட் சீ ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்குது. அதாவது மார்ச் 1 மார்ச் 15 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பஃபட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பிரெட் அல்வா கொடுத்துருக்காங்க. வித் கிராப் சூப் இருக்குது. நல்ல சூப்பர் அண்ட் ஹாட் அண்ட் ஸ்பைசியான சிக்கன் அண்ட் மட்டன் பிரியாணி இருக்குது. அண்ட் ப்ரான்ஸ், ஸ்குவிட் ஃப்ரை இருக்குது. கிராப் மசாலா இருக்குது. அண்ட் சில்லி ஃபிஷ் இருக்குங்க. பராத்தாஸ் இருக்குது. மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ் இருக்குது. அண்ட் தென் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு பாயசங்க. பாயசம் சாப்பிட்டு ரொம்ப செம்மையான டேஸ்ட்டுங்க. நாங்கள் செம்மையாக பிடிச்சோம். இதுதான் நான் சொன்ன கிராப் சூப்புங்க. நல்ல ஹாட் அண்ட் ஸ்பைஸியாக வேறு லெவலில் இருந்தது இந்த சூப்பு. நாங்கள் பிளேட்டில் ஃபுல்லாமே நாங்கள் எடுத்து அடுக்கிட்டு சரியான சாப்பாடுங்க. செம்மையாக சாப்பிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃபேமிலியாக போயிட்டு. ஸோ இந்த டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் 8 o'clockலேருந்து தான் தாங்க இந்த பஃபட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரான் மசாலாலாம் செம்மையாக இருக்குது. நல்ல செம்ம டேஸ்ட்டுங்க. டேஸ்ட் வந்து பயங்கர டேஸ்ட்டு. 399க்கு இந்த பஃபட் வந்து 100% ஒர்த்துங்க. இது பார்த்திங்கன்னா கோஸ்டல் டேஸ்ட் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் சென்னை சாந்தோமில் இருக்குது. நான் பில் கூட அட்டாச் பண்ணுற பாருங்கள். கண்டிப்பாக ஒர்த்துங்க. சரிங்களா? நாங்கள் ஸ்வீட் எடுத்துகிட்டு நல்லா சாப்பிட்டு ஸ்வீட் எடுத்துட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.